நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய மருத்துவ குறிப்பில் நாம் நெஞ்சுச்சளி, ஜலதோஷம், இருமல், மூக்கடைப்பு, அதே மாதிரி வறட்டு இருமல் இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ரெமெடி நம்ம வீட்டிலே இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேனோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கல் உப்பு 4 யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிளகு நமக்கு அந்த வறட்டு இருமல் அதே மாதிரி ஜலதோஷம் பிடிக்கிறதா இருந்தாலும் நமக்கு தீர்க்கிறதுக்கு இது ரொம்பவே உறுதுணையாக இருக்குது. இது கூடவே நாம் இன்னும் சில பொருட்களை ஆட் பண்ண போகிறோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லாவே கொதிக்கட்டும். பொதுவாகவே நம்ம கடைகளில் போய் ஜலதோஷம் இருமல்னால் நம்ம மாத்திரை டானிக்கை வாங்கி சாப்பிடுவோம். அது நம்ம சாப்பிட்ட வரைக்கும் தான் நமக்கு அந்த தீர்வு இருக்கும். சளியெல்லாம் நமக்கு வெளியில் வராது. ஸோ அப்படியே உடம்புல போய் தங்கிக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை ரெமெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது தீர்வு உடனே கிடைக்கும். பாருங்கள், மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கூடவே ஒரு வெற்றிலை, அதாவது கற்பூர வெற்றிலைன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு வெற்றிலையை நல்லாவே கிள்ளி போட்டுக்கோங்க. வெற்றிலையும் சேர்ந்து நல்லாவே கொதிக்கட்டும். இதனுடைய பயன்கள் எப்படி இருக்கும், இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு கடைசியாகவே சொல்கிறேன். இது கூடவே நம்ம ஆட் பண்ண போகிற அந்த பொருட்களை எல்லாமே பார்த்துடலாம். பாருங்கள், இது நல்லாவே கொதி வந்துடுச்சு. கூடவே சீரகம், அதாவது நம்ம உடலில் செரிமான பிரச்சனைக்கும் அதே மாதிரி சளி பிரச்சனைகளை வேகமாக தீர்க்கிறதுக்கு இந்த சீரகம் ரொம்பவே உதவியாக இருக்குது. அதை ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லாவே கசக்கி போட்டுக்கோங்க. பாருங்கள், அதையும் கசக்கி போட்டுக்கோங்க. நல்லாவே கொதிக்கட்டும். இது கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சா தான் இதில் இருக்க சாறுகள் எல்லாமே நமக்கு இறங்கி நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் ஒரு அற்புதமான மருந்து. ஜலதோஷம் இருமலுக்கு ஒரு அற்புதமான மருந்து. நெஞ்சு சளி இருந்ததுன்னா உடனே தீர்க்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் வெத்தலை கூட நம்ம சேர்த்து போடுறதுனால நமக்கு வேகமாகவே அந்த ஜலதோஷ பிரச்சனை, இருமல், சளி பிரச்சனை வேகமாகவே போயிடும். ஸோ இதை நம்ம குடிக்கிறதுனால என்ன பயன்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல அந்த தேவையில்லாத சளி பிரச்சனை சுத்தமாகவே நீங்கி நம்மளுடைய மலத்தின் வழியை அந்த சளி எல்லாமே, நம்ம உடம்புல இருக்க சளி எல்லாமே வெளியேற்றும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா வறட்டு இருமல் இருமிகிட்டே இருப்பாங்க. அந்த வறட்டு இருமல் பிரச்சனைக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ மழை காலங்களாக இருந்தாலும் சரி, எந்த காலங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்படுற இதே மாதிரி இந்த ஜீதோஷ்ண தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புல இந்த ஜலதோஷம் ஏற்படுறதுக்கு இது மாதிரி நீங்கள் ரெமெடி ரெடி பண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி எந்த பக்க விளைவுகளும் வராது. இதை நீங்கள் எப்போ குடிக்கலாம்னா, காலையில் எழுந்திருக்கவும் வெறும் வயிற்றில் நம்ம டீ குடிக்கிறதுக்கு பதிலாக ரெகுலராக குடிங்க. சின்ன குழந்தைகள், அதாவது 10 வயசுக்கு உள்ளே உள்ள குழந்தைகள் இந்த ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். அவங்களுக்கு நான் வேற ஒரு ரெமெடி நான் கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்க அந்த சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனை கண்டிப்பாக தீங்கிடும். கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு டிப்ஸில் சந்திக்கலாம். தேங்க்யூ.